இந்த செய்தியை உங்களுக்காக வழங்குவது வெட்டிங் ஃபீவர் மேகசின். வணக்கம். திசைகளின் 5 மணி செய்திகள். காவடிகள் எடுப்பதற்கு 60 ஆண்டுகளாக பயன்படுத்திய சாலைகளை பயன்படுத்த அனுமதி மறுப்பு. சுங்கைப்பட்டாணி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம் தகவல். மலேசியாவில் தைப்பூச விழா கொண்டாட்டத்திற்கு 3வது திருத்தலமாக விளங்கும் கடா சுங்கைப்பட்டாணி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தான திருக்கோயிலில் அடுத்த மாதம் கொண்டாடப்படும் தைப்பூச விழாவில் காவடிகள் எடுப்பதற்கு 60 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட சாலைகளை பயன்படுத்துவதற்கு இம்முறை அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தேவஸ்தானத்தின் தலைவர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அச்சாலைகள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு ஏற்புடையதாக இல்லை என்று காரணம் கூறி அந்த சாலைகளை பயன்படுத்துவதற்கு இம்முறை கொலமுடா காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக ராஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். சுங்கைப்பட்டாணி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தின் தைப்பூச விழா கொண்டாட்டத்தில் சுமார் 3 லட்சம் பக்தர்கள் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 600க்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடி எடுக்கும் நிலை உள்ளது. காவடி எடுப்பவர்கள் எப்பொழுதும் முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு பின்னர் சுங்கைப்பட்டாணி சித்தி விநாயகர் சாலையிலிருந்து ஜலான் ஃபட்லிஷா சாலை வழியாக காவடிகளை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தான திருக்கோயிலை வந்தடைவார்கள். இந்த சாலைகள் தைப்பூச காவடிகள் எடுப்பதற்கு கடந்த 60 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வந்தவையாகும் என்று ராஜேந்திரன் விவரித்தார். ஜாலான் முனீஸ்வரர் கோயிலேருந்து காவடி தலை கவடியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே ஜால ஹாஸ்பிட்டல்லே நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் இவ்வளோ போராடணும், முடியாது எங்களுக்கு இவ்வளோ ஆண்டு காலமாக 60 ஆண்டு காலமாக செஞ்சிட்டோம். நீங்கள் அந்த வழியை எனக்கு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஏற்க முடியாது இருக்காதுன்னு இருந்தபோதும் அவர் விடலை. எங்களுக்கு இது போக்குவரத்து ஐபிடியோட இது நீங்கள் கட்டுப்பட்டு தான் ஆகணுன்னு எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லிவிட்டு ஜால ஹாஸ்பிட்டலுக்கு பதிலே போகிறோன்னு முடிவெடுத்தோம். நேற்று முன்தினம் அந்த இடத்த போய் பார்த்தா போக்குவரத்துக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, விளக்கு வசதி இல்லை, ரோடு தார் சாலையெல்லாம் அப்படியே புளியும் பள்ளமாக இருக்குது. ஏன்னா ஒரு காவடி பின்னால் கூட 100 பேருக்கு மேலே வருவாங்க. காவடி செலுத்தவங்களுக்கு எதுவாக இல்லை, அது இல்லாத காரணத்தினால இப்போ நாங்கள் மேலும் பக்தர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போய் நம்மள்ட்ட சொல்கிறாங்க. காலத்தொட்டு நம்ம இப்படி தானே வந்துக்கிட்டு இருக்கோம். வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி விடியற்காலை முதல் மறுநாள் 5ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை காவடிகள் எடுப்பதற்கு ஆலய நிர்வாகத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். காவடிகள் எடுப்பதற்கு புதிய சாலையாக முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஜலான் ஹாஸ்பிட்டல் லாமா வழியாக தேவஸ்தான திருக்கோயிலை வந்தடைய காவல்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். ஆனால் அந்த சாலைகளை பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பானது அல்ல என்று ராஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அச்சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதோடு சாலை விளக்கு வசதிகளும் இல்லை. இது போன்ற சாலைகளில் எவ்வாறு பக்தர்கள் அவர்களின் காவடிகளை எடுத்து வருவார்கள் என்பதை காவல்துறையினர் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று ராஜேந்திரன் கேட்டுக்கொண்டார். தாம் பிரதமராக இருந்தபோது EPF சேமிப்பு பணத்தில் ஒரு பகுதியை மீட்பதற்கு அனுமதிக்குமாறு அரசாங்கத்திற்கு எதிராக சத்தம் போட்டு குரல் கொடுத்தவர்கள் தற்போது அமைதியாக இருப்பது ஏன் என்று முன்னாள் பிரதமர் டதுஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் கேள்வி எழுப்பினார். தற்போது தங்களின் சிரமங்களை போக்குவதற்கு EPF பணத்தை மீட்பதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்த வண்ணம் உள்ளனர். மக்களுக்காக அன்று குரல் கொடுத்து அரசாங்கம் மீது வசைபாடிய அரசியல் தலைவர்கள் தற்போது அமைதி காத்து வருவது வியப்பை தருகிறது என்று இஸ்மாயில் சப்ரி குறிப்பிட்டார். சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளின் பெயரை இஸ்மாயில் சப்ரி குறிப்பிடவில்லை என்ற போதிலும் அவர் பிரதமர் டதுஸ்ரீ அன்வார் இப்ராஹிமையும் ஜாசேகா தலைவர் லிங்குவான் எங்கையும் மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார் என்பதுதான் அவரின் தொனியில் தெரிகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பினாங்கு மற்றும் பேரா ஆகிய மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்ட 4 சோதனை நடவடிக்கைகளில் 21 லட்சம் வெள்ளி பெறுமானமுள்ள 823 கட்டு கஞ்சாவை போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
அத்துடன் ஒரு அரசாங்க ஊழியர் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பினாங்கு மாநில போலீஸ் தலைவர் டத்து முகமது சுகாய்லி முகமது ஜெயின் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள 24க்கும் 29க்கும் இடைப்பட்ட வயதுடைய அந்த 7 பேரும் உள்ளூரைச் சேர்ந்தவர்கள் என்று முகமது சுகாய்லி குறிப்பிட்டார். புக்கிட்டமான் போலீஸ் தலைமையகத்தின் ஒத்துழைப்புடன் கடந்த வாரம் நடத்தப்பட்ட இச்சோதனையில் பட்டர்வர்த் பாகான் ஆஜம் டோல் சாவடியில் ஒரு காரில் பயணம் செய்த 3 கைது செய்யப்பட்டு ஜார்ஜ் டவுன் புக்கிட் ஜம்போலில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரில் இருந்து 11 லட்சம் வெள்ளி பெருமானமுள்ள போதைப்பொருள் மீட்கப்பட்டதாக முகமது சுகாய்லி தெரிவித்தார். பாலிங் உலுலெகோங் சுடுநீர் குள பூங்காவில் தமது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக குளித்துக் கொண்டிருந்த 5 வயது சிறுமி நீரில் மூழ்கி மாண்டார். இச்சம்பவம் கடந்த சனிக்கிழமை இரவு 8 மணி அளவில் நிகழ்ந்தது. குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த அந்த சிறுமி திடீரென்று காணாதது குறித்து அதிர்ச்சியடைந்த குடும்ப உறுப்பினர்கள் அச்சிறுமியை தேடிய போது அச்சிறுமி நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பெரிய குளத்தில் கிடந்தது 15 நிமிடங்களுக்கு பிறகு பொதுமக்களால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று பாலிங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஷம்சுடீன் மமாட் தெரிவித்தார். மூச்சு திணறலுக்கு ஆளாகி கிடந்த அச்சிறுமியை ஆம்புலன்ஸ் வாகனத்தின் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் இறந்து விட்டதாக உறுதி செய்யப்பட்டது என்று ஷம்சுடீன் குறிப்பிட்டார். பினாங்கு மாநிலத்தில் கடந்த சனிக்கிழமை இரவு 2 வெவ்வேறு இடங்களில் நிகழ்ந்த கைகலப்பு தொடர்பில் 5 அந்நிய நாட்டவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். முதல் சம்பவம் சுங்கை நிபோங்கில் அடுக்குமாடி வீடமைப்பு பகுதியில் நிகழ்ந்தது. இரவு 9:50 மணி அளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தில் கண்ணாடி போத்தலால் அடித்துக் கொண்ட சம்பவத்தில் 24 வயது நபர் கடும் காயங்களுக்கு ஆளானதாக பினாங்கு மாநில போலீஸ் தலைவர் டத்து முகமது சுகாய்லி முகமது ஜெயின் தெரிவித்துள்ளார். இரண்டாவது சம்பவம் பிராயில் தமான் சாய் லெங் பார்க் பூங்காவில் நிகழ்ந்தது. இதில் ஆயுதங்களை பயன்படுத்தி நடந்த தகராற்றில் 23க்கும் 27க்கும் இடைப்பட்ட வயதுடைய 4 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக முகமது சுகாய்லி குறிப்பிட்டார். முன்னாள் சட்டத்துறை தலைவர் டோமி தாமஸ் எழுதியுள்ள நூல் குறித்து விசாரணை செய்வதற்கு அரச விசாரணை ஆணைக்குழுவை அமைக்கும் பரிந்துரை ஒத்திவைக்கப்படக்கூடாது என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ டாக்டர் முகமது புவாட் ஜர்காசி கேட்டுக் கொண்டுள்ளார். அரச விசாரணை ஆணைக்குழுவை அமைப்பதற்கு கடந்த ஜனவரி 11ஆம் தேதி அரசாங்கம் ஒப்புக்கொண்ட போதிலும் இப்படி ஒரு விசாரணை ஆணையத்தை அமைக்கும்படி கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து வலியுறுத்தப்பட்டு வருவதாக ஜொகூர் சட்டமன்ற உறுப்பினருமான புவாட் ஜர்காசி குறிப்பிட்டுள்ளார். டோமி தாமஸ் தொடர்பாக அரச விசாரணை ஆணையத்தின் நிலை தற்போது எவ்வாறு இருக்கிறது என்று ஆக கடைசியான தகவலை சட்டத்துறை அமைச்சர் அசாலினா உஸ்மான் சைட் வெளியிட வேண்டும் என்று புவாட் ஜர்காசி கேட்டுக் கொண்டுள்ளார். செங்கல்லை எடுத்துக்கொண்டு காரின் கண்ணாடியை பலம் கொண்டு அடித்து அச்சுறுத்திய சீன நபர் ஒருவரை போலீஸ் தீவிரமாக தேடி வருகிறது. அதே வேளையில் அந்த நபரின் அச்சுறுத்தலுக்கு ஆளான வாகனம் ஓட்டி போலீசில் புகார் செய்யும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். கோலாலம்பூர் கெப்போங் மெட்ரோ பிரிமா ஜலான் மெட்ரோ ஒன்றில் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நிகழ்ந்ததாக நம்பப்படும் இச்சம்பவம் தொடர்பான வீடியோ காணொளி சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. சமிக்ஞை விளக்கு பகுதியில் நின்ற காரை நோக்கி உடைந்த செங்கலை எடுத்துக்கொண்டு வந்த சுமார் 60 வயது மதிக்கத்தக்க நபர் காரோட்டியை கீழே இறங்கும்படி ஆபாச வார்த்தைகளால் திட்டி அச்சுறுத்தியதுடன் காரின் கண்ணாடியை பலம் கொண்டு தாக்கி மிரட்டிய காட்சி அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.